இன்னைக்கு நம்ம பேரட் செக்யூரிட்டி OS எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்ற பார்க்க போகிறோம். நார்மலாக எப்படி ரூஃபஸில் நம்ம பென்ட்ரைவை பூட் பண்ணுமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி பூட் பண்ண போகிறோம். டிவைஸ் செலக்ட் பண்ணிட்டோம். பூட்டில் வந்து iOS ஃபைலில் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட்டை கொடுத்துட்டேன். நான் ஆல்ரெடி ஒரு 3-4 OS நம்ம இதே மாதிரி தான் போட்டிருக்கோம். அதனால் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறேன் பாருங்கள். பட் ஜென்ரலாக கேலி லினக்ஸ், பேரட் OS இது எல்லாமே ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பென்ட்ரேஷன் டெஸ்ட்டர் இவங்கெல்லாம் யூஸ் பண்ணுற OS தான் இது. பட் அதிகமாக கேலி லினக்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் பேரட்டும் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம் இன்றைக்கி சும்மா போட்டு. கொஞ்ச நேரம் ஆகும். இதுவும் ஃப்ரீ தான். லினக்ஸோட எல்லா ஃப்ளேவர்ஸும் ஃப்ரீ தான். இல்லை உங்களால் ஒரு நியூவாக ஒரு OS டெவலப் பண்ண முடியும்னா லினக்ஸ் கிட்டேருந்து அங்கே கோட்ஸ் வாங்கி நீங்களே கூட டெவலப் பண்ணலாம். பட் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து ஃப்ரீயாக தான் வந்து லான்ச் பண்ணணும். அது ஒரு ஓப்பன் சோர்ஸை தான் நீங்கள் கொடுக்கணும். அதை நீங்கள் ஒரு ரேட் வச்சு சேல் பண்ணக்கூடாது. அது அவங்களோட டேர்ம்ஸில் வரும். ஓகே, முடிய போகுது. முடிஞ்சிச்சு. இப்போ நான் ரீபூட் பண்ணிட்டேன். F12 ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்னோடய பென்ட்ரைவ் நான் செலக்ட் பண்ணிடுறேன். இப்போது இல்லை லைவ் மோட், டெர்மினல் மோட் இப்படி எல்லாம் இருக்கும். லைவ் மோடே கொடுத்துருங்க, அது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பூட்டாக ஸ்டார்ட் ஆகுது. வெயிட் பண்ணுவோம். ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ லைவ் இன்ஸ்டால் பேரட்ன்றதை கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இங்கே லாங்குவேஜ் செலக்ட் பண்ணணும். எத்தனை லாங்குவேஜ் இருக்குது பாருங்கள். இதில் நம்ம லாங்குவேஜ் இருக்கா? தமிழ் இல்லை, தமிழ் இல்லை. ஓகே, நம்ம இங்கிலீஷை செலக்ட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு லொக்கேஷன் ஆல்ரெடி இருக்க டிஃபால்ட்டாக விட்டுட்டேன். நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஜோன் அதே கொடுத்துட்றேன், விடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொடுத்துட்டு கீபோர்டோட ஃபார்மேட் எது வேணும்னு டிஃபால்ட்டு கொடுத்துட்றேன். அதுவும் இங்கிலீஷ் போட்டு. இப்போ அதே மாதிரி தான் ஆல்ரெடி இருக்க OS கூடவே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணனா இன்ஸ்டால் அலாங் சைடுன்றதை கொடுத்துருங்க. இல்லை மேனுவலாக ஒரு பார்ட்டிஷன் நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா மேனுவல் பார்ட்டிஷன் கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து என்டையர் டிஸ்க்குமே நான் போட போகிறேன். அதனால் எரேஸ் ஆல் டிஸ்க்குனே கொடுத்து எல்லாமே போட்டுற போகிறேன். என்னோடய ஃபுல் நேம் கொடுக்கணும். நான் என் சேனல் நேமே கொடுத்துட்றேன். பாஸ்வேர்டு உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு வேணுமோ வச்சுக்கோங்க. பேசிக்காக என்னோடய பாஸ்வேர்டு 1234 தான் வைக்க போகிறேன். 1234 வச்சிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஒரு ப்ரிவ்யூ மாதிரி காட்டுது எல்லாமே. இவ்வளோ ஜிபியில் அது இன்ஸ்டால் பண்ண போகுது. நான் எல்லாத்தையும் ஹார்ட் டிஸ்க்கு டோட்டலாகவே அதை வச்சு தான் இன்ஸ்டால் பண்ணலான்ட்டு கொடுத்துட்டேன் அந்த ஆப்ஷன் நான். ஓகே, இன்ஸ்டால் நவுன்றதை கொடுத்துருங்க. இதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துக்கும். நான் வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறேன்.
இப்போ நம்ம ரீஸ்டார்ட் நவுன்றதை கொடுக்கணும். டன் கொடுத்தீங்கன்னா உங்கள் சிஸ்டம் வந்து ரீஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும். ரீஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் லோகோ வருது. கிரப் பூட் லோடர் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதில் Parrot GNU/Linuxன்றதை என்டர் அடிங்க. ஓகே, லினக்ஸ் பூட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். அவ்வளோதான், லினக்ஸ் பூட் ஆகுது. Parrot OS. உங்கள் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிவிடுங்க. ஓகே, என்ட்ரு கொடுத்துருங்க. உள்ளே போகும். ஓகே, ஃபுல்லாக வந்துடுச்சு சக்ஸஸாக. பாருங்கள், இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் காட்டம் பாருங்கள். எல்லாமே இதுலேயும் ப்ரீ இன்ஸ்டால்டாகவே இருக்குது. Kali Linux மாதிரி பென் டெஸ்டிங் இதுக்கான டூல்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல OS தான் போல் இருக்குது. பட் இதை நான் அதிகம் யூஸ் பண்ணுறதில்லை. Kali Linux தான் நான் யூஸ் பண்ணுற OS. பட் இதை பற்றி ரிவ்யூ போடுறதுனா போடுறேன். பட் நெக்ஸ்ட்டு வந்து நான் Kali Linuxல வந்து ஒரு ஹேக்கிங் டுட்டோரியல் மாதிரி கொண்டு வரலான்னு இருக்கேன். இதுக்கு அடுத்து நான் அதை போடுவேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த OS போடுறேன்னு நினைக்கிறவங்க OS போட்டு நீங்கள் யூஸ் பண்ணி கற்றுக்குங்க என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, see you all in the next video. Bye.